ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நான் ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் கிச்சன் டூல்ஸ். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ், அப்புறம் ரிவ்யூஸ் இதெல்லாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ அந்த அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஹோம் சென்டரில் வாங்கினது தான். இதை வந்து நான் ஆயில் கண்டெய்னர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பாருங்கள், பேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து பிரேக் ஆகாமல் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பாருங்கள், கீழே கூட ஒரு 3 லேயர்ஸ் வந்து ப்ரொடக்டிவ் பேப்பர் வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் அது இல்லாமல் நம்ம பேக்கேஜ் ப்ராடக்டோடைய பேக்கேஜும் பாருங்கள், ஃபுல்லாக அந்த தெர்மல் பேப்பரால் டேமேஜ் ஆகாமல் ரொம்ப சேஃப்டியாக வந்து பேக் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த 2 ஆயில் கண்டெய்னர் தான். இதில் வந்து 249க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். செட் ஆஃப் 2 பாட்டில்ஸ் இது. ஈச் பாட்டில் கிடையாது, செட் ஆஃப் 2 தான் வந்து உங்களுக்கு 249. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த பாட்டில். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எங்கள் அண்ணா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ எங்கள் அண்ணா தான் இது எல்லா ப்ராடக்ட்ஸுமே அன்பாக்சிங் பண்ணுறாங்க. பாருங்கள், 2 பேக்குமே ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேப்பர் ரேப் பண்ணியிருக்கிறதையும் நம்ம எடுத்துடலாம். பாட்டில் எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக பாருங்கள், ஸ்டாப்பர் இப்படி தான் இருந்தது. ஹைட் இந்த இவ்வளோ தான். இது வந்து 2 பாட்டில்ன்றதுனால ரொம்பவே பேக் சேஃபாக இருக்குது. ஏன்னா 2 பாட்டில் ஒரே பாக்ஸ்லேயே வைக்கிறதுனால பிரேக் ஆகாமல் இருக்கிறதுனால 2த்துக்கும் ஈச் பேப்பர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்சல் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த கலர் 2 கலருமே சூப்பராக இருந்துச்சு பாட்டில். இது வந்து 400 ml இந்த பாட்டில். ஒரு பாட்டிலுமே வந்து 400 ml. கையில் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். மற்ற பாட்டில்லாம் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும், ஹேண்டியாக இருக்காது. இந்த பாட்டில் கொஞ்சம் ஹேண்டியாகவும் இருக்குது. பாருங்கள், ஸ்டாப்பர் ரொம்ப டைட்டாக வச்சுருக்காங்க. ஆயில் லீக் ஆகலை, லீக் ஆகாமல் இருக்க ரொம்ப அழகாகவே வச்சுருக்காங்க அந்த ஸ்டாப்பர். பாட்டிலோடைய வெயிட் வந்து லைட் வெயிட் தான். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்சல் வந்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து 6 பீசஸ் வந்து ஜார் வந்து வாங்கியிருந்தேன். கண்டெய்னர் தான், ஏர்டைட் கண்டெய்னர் தான். இந்த கண்டெய்னரை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு பாட்டிலுக்குமே வந்து அந்த பேப்பர் போட்டு ரொம்பவே ரேப் பண்ணி ரொம்ப சேஃபாக கொடுத்துருக்காங்க பார்சலு. பாருங்கள், இது வந்து பேக் ஆஃப் 6 வந்து 299 நமக்கு ப்ரைஸு. இந்த ப்ராடக்ட்டுமே அந்த ப்ரைஸுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே ஒர்த்து அண்ட் ரொம்பவே பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். நமக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த பாட்டில் வந்து பார்க்குறதுக்கு டிசைன்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதை எல்லாத்தையுமே இப்போ ஒன்றையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அந்த பேப்பர் ரேப் பண்ணியிருக்கிறத எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கண்டெய்னர் வந்து டைட்டாக வந்து கேப் கொடுத்துருக்காங்கன்னு. அந்த உள்ளார வந்து கண்டெய்னருடைய ஓப்பனரில் வந்து பாருங்கள், லிட்டில் வந்து நமக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அதுதான் போயிட்டு அந்த கிரிப்னஸோடு பிடிக்குது அந்த கண்டெய்னர்லேயே. ஸோ இது ரொம்பவே ஏர் டைட் கண்டெய்னர், ரொம்பவே பெஸ்ட்டு. ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நல்லாவே இருக்குது இதுக்குள்ளே, இதில் வாங்கினது. அண்ட் இதுக்குள்ளே இருக்க நமக்கு பொருள் எந்த ஸ்பைசஸ் வச்சாலுமே எதுவுமே வந்து நமத்து போகாது, எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ப்ராடக்ட்டுமே ஓவரால் ரொம்பவே சூப்பர். இப்போது நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட் வந்து அமேசானில் வாங்கினது. பாக்ஸ் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. மேலே டாப் லேயரில் மட்டும் அந்த பேப்பர் வச்சுருக்காங்க. ஈச் பேப்பர் வந்து ரேப் பண்ணல, அதுக்கு பதிலாக வந்து அவங்க பாக்ஸ் அட்டை பாக்ஸ்லேயே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. சேஃப்டியாக தான் இருந்துச்சு, எதுவுமே பிரேக் இல்லை, எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் தான் ப்ராடக்ட் வந்து கொடுத்துருந்தாங்க அமேசான்லேயும். இதில் வந்து எனக்கு அந்த லிட்டு தான் ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஆக்சுவலாக நான் ப்ளூ பார்த்துட்டு இருந்தேன், பட் ரெட் கலர் ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கலரில். இப்போ நம்ம ஒரு பாக்ஸையும் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரேப் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ப்ராடக்ட்டு. பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. செக்குடு போட்டிருக்கு அந்த லிட்டில், ரெட் அண்ட் ஒயிட்டில். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து கெப்பாசிட்டி 400 ml இருக்குது. இதோடைய ப்ரைஸும் வந்து 299 சம்திங். இப்போது லிட் பாருங்கள், ரொம்பவே டைட்டாக இருக்குது. இதுவும் ஏர் டைட்டு தான். இது வந்து இரும்பு மாதிரி தான் மூடி இருக்குது, பிளாஸ்டிக் கிடையாது. ஸோ மெட்டலில் தான் இருக்குது, அதனால் நல்லாவே இருக்குது, அழகாக இருக்குது இந்த ஷேப்பு. ஸோ அதனால தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. இந்த ப்ராடக்ட் ரொம்பவே குட். இப்போ நெக்ஸ்ட் 6 பீசஸ் கிளாஸ் கண்டெய்னர் தான் இது நான் ஹோம் சென்டரில் தான் வாங்கினேன். இதோடைய ப்ரைஸ் டீல் வந்து 500 ப்ளஸ் அண்டு இது வந்து 800 ml. இதுலேயே வந்து 499க்குலாம் இருக்குது. இதே மாடல்லே நமக்கு வந்து எம்எல் வந்து கம்மியாக வரும், 600 ml அந்த மாதிரி. இந்த பாட்டில் ஒரு பாட்டிலோடைய கெப்பாசிட்டியே வந்து பார்த்திங்கன்னா 800 ml. நீங்கள் நிறையவே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அரிசி வகைகள், கோதுமை அந்த மாதிரிலாம் நீங்கள் எதெல்லாம் வச்சுக்கினீங்களும் அதெல்லாம் வந்து இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோடைய லிட்டு வந்து பிளாஸ்டிக் தான். இதுவுமே ரொம்ப சேஃபாக பேக் பண்ணியிருந்தாங்க. 6 பீசஸ்ன்றதுனால ஒரு பாட்டிலுமே இதையும் ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சின்ன கண்டெய்னர் மாதிரி இதையும் வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். எனக்கு எந்த ப்ராடக்ட்டுமே வந்து பிரேக்கேஜோ எந்த டேமேஜோ இல்லை வந்து சரியில்லாமலோ எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து ஆன்லைனில் வாங்கின குவாலிட்டிஸ் ரொம்பவே சூப்பர். எல்லாமே பெஸ்ட்டாகவே இருந்துச்சு ப்ராடக்ட்டு. ஏன்னா நம்ம அப்படியே கடையில் எப்படி வாங்குவோமோ அதே பாக்ஸ் போட்டு தான் நமக்கு உள்ளே இருக்கும். அது இல்லாமல் ஒரு அவுட்டர் கவருமே இருந்தது எல்லாத்துலேயுமே. பாருங்கள், செட் ஆஃப் 6 800 ml. இதோடைய லிட்டு ரொம்பவே டைட்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பிளாஸ்டிக்கு, பட் நல்லா இருக்குது. இவ்வளோதாங்க நான் வாங்கின பர்ச்சேஸ் பண்ணது. நான் ஃபர்ஸ்ட் டைம் கிச்சனுக்காக இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கிறது. எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்பவே சூப்பர். ஆயில் கண்டெய்னர் லீக்கே ஆகலை. ஏர்டைட் கண்டெய்னர் இதுவும் சூப்பராக இருக்குது. நமக்கு லிட்டும் அழகாக ரெட்டில் செக் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஏர்டைட். அந்த பிளாஸ்டிக் கொடுத்துருக்கிறதுனால எந்த ஒரு பொருளுமே வந்து ஸ்மெல்லோ எதுவுமே ஃப்ளேவர்லாம் போகாமல் பெஸ்ட்டாக இருக்குது. இது வந்து 800 ml. நம்ம வீட்டில் கடலை ஐட்டம்ஸு அதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின ப்ராடக்ட்டுக்கு டீட்டெயிலாக ரிவ்யூஸ், ப்ராடக்ட் ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அண்ட் சீக்கிரமாக வந்து இது எல்லாமே நான் என்